இதுவரைக்கும் நம்ம ANANDH தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கீழே தெரிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கிரியேட் ஆகிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ ANANDH தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா டோரிமோன் ரிப்பர் சாஃப்ட்ஸ் அப்படிங்கிற கேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேம் ப்ளே ஸ்டோரில் கிடைக்குது. இந்த கேம் 10 மில்லியன் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. 4.2 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான கேம் தான். ஆனால் கிட்ஸுக்கு விளையாடுற கேம், அதாவது சின்ன குழந்தைகள் விளையாடுவதற்கு கேம். பெரிய ஆள் விளையாடலாம், குழந்தைகள் விளையாண்டா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பெரிய ஆள் கொஞ்சம் நேரத்தில் போர் அடிச்சிடும். இந்த கேம் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்குது. சும்மா ஒரு டச் பண்ணோம்னா கேம் ஸ்டார்ட் ஆகிடுது. இது ஃபஸ்ட் லெவல், செகண்ட் லெவல், தேர்ட் லெவல், ஃபோர்த் லெவல் அப்படியே மேப் போகுது. தேர்ட் லெவல், ஃபோர்த் லெவல் அப்படியே மேப் போகுது. இங்கே ஃபஸ்ட் லெவலில் இப்போ விளாடுவோம். டச் பண்ணால் அந்த ஃபஸ்ட் லெவல் டச் பண்ணால் இன்டர்ஃபேஸ் வந்துருச்சு. லோடாகி வந்து விட்டது. சும்மா கீழே இருக்க நெக்ஸ்ட்டாக கிளிக் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். நியூ டே டோரிமான் சாமான தூக்கிட்டு வருவார், கொண்டு வந்துட்டார். இப்போ அவர் வச்சுருக்கிறது எந்த இடத்துல வைக்கணும், இந்த இடத்துல வைக்கணும். இந்த அம்புக்குறி சிம்பிள் கட்டுதா, அதை கொண்டு நீங்கள் வைக்கணும். வச்சு ஒரு டச் பண்ணணும். டச் பண்ணோன்னா டோரிமான் தட்டி விட்ருவார். அதை கலெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டைம் சிம்பிள் இங்கேயும் காட்டுது. ஏதாச்சும் உள்ளே வச்சுக்கலாம். டிங் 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 டிங். கேம் ஓவர் ஆயிடுச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ANANDH தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அந்த வீடியோவுக்கு மேலே கிளிக் பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம்.